ஹாய் ஆல், வெல்கம் பேக் டு த சேனல். நைட்டு டின்னர் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் சரி இதை அப்படியே விலாகாக ஷூட் பண்ணலாமே அப்படின்ட்டு நான் ஸ்டார்ட் பண்ணேன் விலாக் எடுக்க. ஃபஸ்ட்டு வந்து ரொட்டி, அதுக்கப்புறமா ஆலு ராஜ்மா போட்டு கிரேவி பண்ணலான்ட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ரொட்டி வந்து ஃபுட் ப்ராசஸரில் வந்து மாவெல்லாம் ஆட் பண்ணி, அதுக்கப்புறமா மாவு ரெடியானோடனே இன்னொரு கொஞ்ச நேரம் நம்மளே கையில் நீட் பண்ணோன்னா இன்னும் சாஃப்டாக வரும். ஆக்சுவலி இந்த நீடிங் வந்து அவசியமே இல்லை. ஏன்னா மாவு வந்து நம்ம ஃபுட் ப்ராசஸரில் போட்டு அது லாஸ்ட்டாக வந்து பர்ஃபெக்டாக சாஃப்டாக தான் டோ நம்மளுக்கு கிடைக்கும். ஆனாலும் நான் வந்து நம்மளுக்கு பண்ணி பண்ணி பழகிடுச்சுல, அந்த மாவை எடுத்து டேரெக்டாக நான் இடாமல் இன்னொரு வாட்டி ஒரு 2-3 ட்ராப் ஆஃப் ஆயில் விட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக நீட் பண்ணிவிட்டு அதை வந்து நான் அப்படியே க்ளோஸ் பண்ணி வைக்கிறேன். இப்படி பண்ணும்போது இன்னும் நல்லா அந்த மாய்ஸ்ட் வந்து நல்லா அந்த மாவில் இருக்கும். நம்ம பண்ணும்போது நல்லா சாஃப்டாக வரும் ரொட்டி. இப்போது கிரேவிக்கு ரெடி பண்ணுறேன். நான் வந்து பச்சை மிளகா, இஞ்சி, அதுக்கப்புறம் பூண்டு, வெங்காயம், கேஷ்யூநட் கொஞ்சமாக இதை ஆட் பண்ணி நான் ஃபஸ்ட்டு இது ஒரு பேஸ்ட்டாக தனியாக வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் டொமேட்டோ பியூரி நான் தனியாக பண்ணுறேன். இது ரெண்டும் ஒன்றா கூட நம்ம வந்து போட்டு தக்காளி, வெங்காயம், அதுக்கப்புறம் என்னென்ன போடுறோமோ இஞ்சி, பூண்டு எல்லாம் போட்டு பண்ணலாம். பட் இந்த ஃப்ளேவர் வந்து எனக்கு இந்த ஃப்ளேவர் இன்னும் கொஞ்சம் பிடிக்கும், இந்த மாதிரி தனித்தனியாக பண்ணுறது. சரி, நம்ம வந்து ராஜ்மா கிரேவி பண்ணுறோமே, ரொட்டி மட்டும் சாப்பிட்றதுக்கு என்ன இருந்தாலும் மூடு இருக்காது. அதனால் கொஞ்சம் ரைஸ் தேவைப்படும்னா ஜீரா ரைஸ் பண்ணிட்டேன். அது இன்னும் சிம்பிள் தான். அதனால் ஜீரா ரைஸ் பண்ணி அங்கே ரெடி பண்ணியாச்சு. ஏன்னா மத்தியானம் ரைஸ் நிறையா வேற வச்சுட்டேன். இப்போது ராஜ்மா கிரேவிக்கு என்னென்ன ட்ரை மசாலாஸ் ஆட் பண்ணுமோ அதெல்லாம் ஆட் பண்ணியாச்சு ஆயிலில். அது ஃப்ரை ஆன உடனே நம்ம இந்த வெங்காய பேஸ்ட் அரைச்சிருக்கோம்ல, அதை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். என்னோட எந்த ரெசிபியுமே வந்து இன்றைக்கி நான் ஒரு வீடியோ போடுறேன்னா நாளைக்கும் அதே மாதிரி இருக்கும்னே இல்லை. ஏன்னா எனக்கே வந்து ஒரே கிரேவியை நான் வேறு மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணுவேன். இந்த தால், அதுக்கப்புறம் இந்த சுண்டல், ராஜ்மா இதெல்லாம் வந்து நம்ம தண்ணியில் போட்டு வைக்கும்போது நெக்ஸ்ட் டே மார்னிங் எடுக்கும்போது ஒரு மாதிரி ஸ்மெல் வரும்ல, அது எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அதனால நான் வந்து கொஞ்சம் மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் உப்பு 2த்தையும் போட்டு மேரினேட் பண்ணுறோன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி லைட்டாக அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது ஒரு 2 to 3 மினிட்ஸ் இருந்ததுன்னா போதும். அந்த மஞ்சள் பொடி வந்து அந்த ஸ்மெல்லை ஃபுல்லாக எடுத்துரும். அதனால் அதை நான் பண்ணி வச்சுப்பேன். இப்போ வந்து நம்மளுக்கு வெங்காய பேஸ்ட் ரெடி ஆன உடனே அந்த எண்ணெயெல்லாம் வந்து ரிலீஸ் ஆன உடனே இப்போ நம்ம டொமேட்டோ பியூரி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ டொமேட்டோ பியூரியும் வந்து நல்லா எண்ணெய் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் க்ளோஸ் பண்ணி வைக்கிறேன். ஒரு 2 மினிட்ஸ்லேயே இந்த மாதிரி எண்ணெய் தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். இதில் நம்ம எப்போவும் ஆட் பண்ணுற ஸ்பைசஸ் மட்டும்தான். மஞ்சள் பொடி, காரப்பொடி, உப்பு, ரொம்ப கம்மியாக நான் கரம் மசாலா பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணாட்டி நீங்கள் விட்டுறலாம் அது கூட. இதில் கொஞ்சம் ஒயிட் பெப்பர் ஆட் பண்ணுறேன். எனக்கு என்னன்னு தெரில, இப்போல்லாம் ஒயிட் பெப்பர் கிரேவிஸில் ஆட் பண்ணுறது கொஞ்சம் பிடிச்சிருக்கு. ஏன்னா ஒயிட் பெப்பர் வந்து அந்த ஃப்ளேவரை லைட்டாக மாற்றுற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா எல்லா வாட்டியும் ஒரே சப்ஜி பண்ணி போர் அடிக்குது. அதனால் அப்பப்போ என்னென்ன தோணுதோ இந்த மசாலாஸில் கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிப்பேன் நான். இப்போது அந்த ராஜ்மா வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் அதில் ஆட் பண்ணுறேன். அந்த மஞ்சள் பொடிலாம் போட்டிருந்தோம்ல, அதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது கூட பேபி பொட்டேட்டோஸ் பீல் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பேபி பொட்டேட்டோ நான் வந்து பாயிலே பண்ணல, இனிமேல் தான் பாயில் பண்ண போகிறேன். இதில் வந்து ஒரு 1.5லேருந்து 2 கப் வரைக்கும் தண்ணி விட்டு சால்ட்டை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி நல்லா விசில் போட்டுடலாம். நான் வந்து ஒரு 4 to 5 விசில்ஸ் வரைக்கும் விட்டுருந்தேன். எனக்கு கரெக்டாக வந்தது அந்த கன்சிஸ்டன்சி. மேலே வந்து கொஞ்சமாக கொரியாண்டர் லீவ்ஸ் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இங்கே வந்து நான் சலாட்க்கு ரெடி பண்ணுறேன். நைட்டு வந்து மோஸ்ட்லி இந்த சப்ஜீஸ் இதெல்லாம் சாப்பிட்றோம்ல, கிரேவிலாம், இது வந்து நம்மளுக்கு டைஜஷன் ஆகிறதுக்கு நாங்கள் வந்து மோஸ்ட்லி இந்த சலாட் சாப்பிடுவோம். என்னோடய ஹஸ்பண்ட் நார்த் இந்தியன் வேறு. இந்த சலாட் பிளேட் ஒன்று பார்த்தா தான் அவர் சாப்பிடுவார். ஸோ இதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போது நான் ராஜ்மாவில் கொஞ்சமாக க்ரீம் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். நல்ல வேளை நான் ஜீரா ரைஸ் பண்ணேன். ஏன்னா எனக்கு ரொட்டி சில நாள் இறங்கவே இறங்காது. எனக்கு ரைஸ் கண்டிப்பாக வேணும் போல் இருக்கும். இப்போது எங்களோட டின்னர் ரெடி. மத்தியானத்தில் எனக்கு தூங்குகிற பழக்கமே கிடையாது. நான் தூங்கவே மாட்டேன். அந்த டைமில் நான் வேறு ஏதாவது ஒர்க் பண்ணுவேன். ஏதாவது ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் பண்ணுவேன், பெயிண்டிங் பண்ணுவேன், இல்லைனா ஏதாவது க்ளீனிங் ஒர்க் ஆர்கனைசேஷன்லாம் இருந்துன்னா அதெல்லாம் பண்ணுவேன். கரெக்டாக மத்தியானம் என்னோடய ஹஸ்பண்ட் ஒரு பேக் ஃபுல்லாக காய்கறி வாங்கிட்டு வந்திருந்தார். ஹைப்பர் மார்க்கெட்டில் வாங்கியிருந்தோன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நம்ம தனித்தனியாக அழகாக செக்ரிகேட் பண்ணி நம்ம காய்கறி எல்லாம் ஒரு பேக்கில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதை ஃப்ரிட்ஜில் ஆர்கனைஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஆனால் பக்கத்துலேயே இருக்கிற ஷாப்ஸ்லலாம் வாங்குகிறோம் இல்லையா, அங்கே வாங்குறது வந்து ஒரு பேக் ஃபுல்லாக ஒன்றா கொட்டி இந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு வருவோம். இதை தனியாக எடுத்து வைக்கிறது தான் ஒரு பெரிய வேலை. ஏன்னா அதை எடுத்து வைக்கும்போது கீழெல்லாம் நம்ம பெருக்கி தொடச்சி இந்த வீடு திரும்பவும் அழுக்காகும், அதை திரும்பவும் க்ளீன் பண்ணோம். பட் இட்ஸ் ஓகே. ஏன்னா எங்களுக்கு வந்து பக்கத்தில் வாங்குகிற காய்கறி இன்னுமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். சில சமயம் ஹைப்பர் மார்க்கெட்டில் நல்லாவே இருக்காது.
இப்போது இந்த காய்கறி எல்லாம் இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசரில் எல்லாத்தையும் தனித்தனியாக எப்படி ஈஸியாக எடுக்க முடியுமோ என்னால் அப்படின்னு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிறேன். எப்படி ஸ்டோர் பண்ணும் சில வெஜ்ஜீஸ் எல்லாம் நம்மளுக்கு டைம் இல்லை அப்படின்னா நம்ம முன்னாடியே கட் பண்ணி வச்சுப்போம்ல, அந்த மாதிரி வேலையெல்லாம் இதுக்கு அப்புறமா தான் நான் பண்ணவே ஆரம்பிப்பேன். இது எல்லாத்தையும் ஒரே டைமில் நான் பண்ணவே மாட்டேன். ஏன்னா இது எடுத்து வச்சு க்ளீன் பண்ணுறதே கொஞ்சம் பெரிய வேலை தான். ஏன்னா இப்போ வந்து நான் ஃப்ரிட்ஜையும் வந்து க்ளீன் பண்ணுற வேலை வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு நான் எல்லா வெஜ்ஜீஸையும் அந்தந்த இடத்துல ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ண போகிறேன். இந்த க்ரீன் சில்லிஸ் வந்து நான் இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன், காம்பெல்லாம் எடுத்துகிட்டு. ஏன்னா க்ரீன் சில்லிஸ் வந்து காம்பு எடுத்துட்டோன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது பழைய டிப்பு தான், எல்லா வீடியோஸ்லையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இதுக்குள்ளே ஒரு டிஷ்யூ போட்டு நான் வைக்கிறேன். எவ்வளோ காசு கொடுத்து நம்ம பாட்டில்ஸ் கேனிஸ்டர்ஸ் வாங்கினா கூட இது வந்து பேக்கரியில் எனக்கு ஏதோ குக்கீஸோடு வந்தது. அந்த பாட்டிலை நான் அப்படியே வச்சுருக்கேன் மோர் தேன் 1 இயர். இந்த மாதிரி அப்பப்போ ஏதாவது வித்தியாசமாக எடுத்து அதை ஏதோ புதுசாக நான் வாங்கி வச்சுருக்கிற மாதிரியே ஃபீல் பண்ணி அதில் ஸ்டோர் பண்ணி வைக்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அதில் பச்சை மிளகா இருக்குது. இப்போது இந்த வெங்காயம், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, பேபி பொட்டேட்டோஸ் இது எல்லாத்தையும் அந்தந்த இடத்துல ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. வெங்காயம் முன்னாடியே இருந்த வெங்காயம் தனியாக வைக்கிறேன். இப்போ புதுசாக வாங்கிட்டு வந்த வெங்காயம் தனியாக வைக்கிறேன். கருணக்கிழங்கு நிறைய வாட்டி வேஸ்ட் ஆகிடும். அதனால் அதெல்லாம் மட்டும் நான் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் கட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். ஈஸியாக இருக்கும் எப்பப்போ நம்ம குக் பண்ண போகிறோமோ. இப்போ ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணுறதுக்கு தண்ணி, அதுக்கப்புறம் வெறும் வினிகர், இது கூட நான் வேறு எதுவுமே ஆட் பண்ணல. பேக்கிங் சோடா, டிஷ் வாஷ் லிக்விட் எதுவுமே கிடையாது. ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் இந்த மாதிரி நான் ஆட் பண்ணிக்கிறேன். 2 கப் தண்ணி இருக்குது அப்படின்னா இதில் ஒரு 1/2 கப் வரைக்கும் நான் வினிகர் ஆட் பண்ணியிருக்கேன். ஃப்ரிட்ஜை இன்ஸ்டண்ட்டாக ஒரு 15 மினிட்ஸில் க்ளீன் பண்ணுறதுக்கு எனக்கு பிடிச்ச ஒன் ஆஃப் த வே வந்து இந்த வினிகர் அண்ட் வாட்டர் தான். இதில் மேலே நான் ஆல்ரெடி ஷீட் போட்டு வச்சுருந்தேன். அதனால் எனக்கு பாதி வேலை கம்மியாயிடுச்சு. சப்போஸ் கெஸ்ட் வராங்க, அப்படி இல்லைனா நீங்களே 2 வாரத்துக்கு உள்ளே க்ளீன் பண்ணவே இல்லை ஃப்ரிட்ஜ் அப்படின்னா கொஞ்சம் மோசமான நிலமையில் இருக்கும் ஃப்ரிட்ஜு. அது பார்க்குறதுக்கே கடுப்பாக இருக்கும், ஆனால் க்ளீனும் பண்ண டைம் இருக்காது. அப்படின்னா இந்த மெத்தட் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஃபாஸ்ட்டாக வந்துட்டு ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு 1 to 2 மினிட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு கிச்சன் டவல் ஆர் என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம க்ளீன் பண்ணிடலாம். ஒரு காட்டன் கிளாத் இருந்தால் கூட இட்ஸ் ஃபைன். ஸோ நல்லா க்ளீன் பண்ணுறோன்னா நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். முன்னாடி எப்படி இருந்தது, நான் ஸ்ப்ரே பண்ண உடனே நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. இதுக்கு ரொம்ப டைமே எடுக்காது. நம்ம ஃபாஸ்ட்டாக க்ளீன் பண்ணிடலாம் ஃப்ரிட்ஜை. நான் வந்து என்னோடய ஃப்ரிட்ஜை 10 to 15 டேஸ்க்குள்ளே கண்டிப்பாக ஒரு வாட்டி எடுத்து ஃபுல்லாக டிஷ் வாஷ்லாம் போட்டு லிக்விட்ஸ்லாம் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணிவிடுவேன். இது வந்து நடுப்புற கொஞ்சம் மொக்கையாக இருக்குது ஃப்ரிட்ஜ் அப்படின்னா எனக்கு தோணிச்சுன்னா நான் இந்த மெத்தட் தான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா திரும்ப திரும்ப எல்லாத்தையும் எடுத்து வாஷ் பண்ணிகிட்டு இருக்க டைம் இருக்காது. இப்போ கீழே தான் மோஸ்ட்லி இந்த வெஜிடபிள் ட்ரே வைக்கிறோம்ல, அங்கே தான் மோசமாக இருக்கும். ஸோ அங்கேயும் வந்து இதே மெத்தட் தான். நல்லா வந்து க்ளீன் பண்ணிட்டோன்னா கொஞ்ச நேரம் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கிற இந்த வெஜ்ஜீஸ் எல்லாத்தையும் உள்ளே லோட் பண்ண வேண்டியது தான். மோஸ்ட்லி வந்து இந்த லைனர்ஸ் யூஸ் பண்ணுறதுனால எனக்கு கொஞ்சம் இப்போ ஈஸியாக இருக்குது. நான் இப்போ கொஞ்ச நாளாகவே லைனர்ஸ் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நான் அந்த லைனர்ஸை மட்டும் கொஞ்ச நேரம் தண்ணியில் சோக் பண்ணி வச்சுருக்கேன். அது மட்டும் வாஷ் பண்ணால் போதும். இதெல்லாம் வந்துட்டு நம்ம வெறும் வினிகர் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கலாம். டிஷ் வாஷ் லிக்விட் வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அதுக்கு 2-3 வாட்டிக்கு துடைக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா சோப் சொல்யூஷன் வந்து திரும்ப திரும்ப உங்களுக்கு வந்து அந்த பிசுபிசுப்பு இருக்கும். வினிகர் மட்டும் இருந்தாலே நல்லா பளிச்சுன்னு க்ளீன் பண்ணிடலாம். இப்போ ஃப்ரிட்ஜ் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. அதுக்குள்ளே இருக்கிற அந்த ஆக்சசரிஸ் இருக்குல்ல, அதெல்லாம் ஒரு வாட்டி நான் ப்ளெயின் வாட்டர், ரன்னிங் வாட்டரில் வாஷ் பண்ணிட்டேன். இது நான் கொஞ்சம் ஒரு 2 வாரத்துலையாவது கண்டிப்பாக க்ளீன் பண்ணிடுவேன்றதுனால இந்த கொஞ்சம் நீட்டாக தான் இருந்தது. அதனால் அவ்வளோ வேலை இல்லை. இப்போது அந்த லைனர்ஸ் எல்லாத்தையும் ஒரு ட்ரேலையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வெஜ்ஜீஸ் எல்லாத்தையும் ஸ்டாக் பண்ண வேண்டியது தான். இப்போது ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ண உடனேயுமே எனக்கு பயங்கர ரிலாக்ஸ்டாக இருக்குது. இந்த மாதிரி அப்பப்போ தூங்காமல் இருக்கும்போது என்னென்ன பண்ணுமோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணுவேன். இப்போது வெஜ்ஜீஸ் எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் ஸ்பேஸ் வந்து ஃப்ரிட்ஜில் காலியாக தான் வச்சுருப்பேன். ஏன்னா திடீர்னு மாவு அரைக்கணும்னு தோணுச்சுன்னா அது மாவு அரைச்சி உள்ளே வைக்கிறதுக்கு ஸ்பேஸ் வேணும். இல்லைனா பூ வாங்குகிறோம், வேறு எதாவது பழம்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா கொஞ்சம் காலியாக தான் வச்சுருப்பேன். இந்த கொச்சான்னு எனக்கு ஸ்டஃப் பண்ணுறது ஃப்ரிட்ஜில் வந்து பிடிக்கவே பிடிக்காது. கீரை வந்து ஒரு காட்டன் கிளாத்தை நல்லா நனைச்சி நல்லா புழிஞ்சிட்டு அதில் வந்து சுற்றி வச்சுருக்கேன். ஏன்னா நான் இது மத்தியானம் தான் வந்தது. எங்களோட லஞ்செல்லாம் ஓவர். கீரையெல்லாம் வாங்கிட்டு வந்து திரும்ப பண்ண முடியாது. நெக்ஸ்ட் டே பண்ணுறதுக்காக நான் அப்படி வச்சுருக்கேன். இப்போது ஆல் ஒர்க்ஸ் ஆர் டன். இந்த ஆர்கனைசரில் நான் இந்த மாதிரி சாஸஸ் என்னென்ன வச்சுருக்கோமோ அதெல்லாம் வந்து வச்சுப்பேன். எடுத்துகிட்டு திரும்ப அதிலேயே வைக்கலாம். ஸ்கேட்டர்டாக இருக்காது பார்க்குறதுக்கு. ஸோ என்னோடய ஆர்கனைசேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த டிப்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
இப்போது அங்கே போட்டிருந்த குப்பை எல்லாத்தையும் க்ளீன் பண்ண வேண்டிய வேலை. இதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கிச்சன்லேருந்து வெளில போவேன். அதை போட்டு வச்சுருந்தா எனக்கு பார்க்கவே பிடிக்காது. அதனால் ஃபஸ்ட்டு ப்ரூம் பண்ணிவிட்டு உடனே மாப்பிங் பண்ணிடுவேன். வெறும் கிச்சன் மட்டும்தான், அதனால் ஃபாஸ்ட்டாக பண்ணிடலாம். ஸோ யா, தட்ஸ் இட் அபவுட் த வீடியோ. வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். டேக் கேர். பபாய்.